Hi viewers, welcome to Pieces Tech Care. இன்னைக்கு நம்ம Lenovo E41-25 லேப்டாப் பார்க்க போகிறோம். இதில் என்ன கம்ப்ளைண்ட்னா ஆன் ஆகுது, டிஸ்பிளே வரல. அதான் கம்ப்ளைண்ட். ஓகே, டிசி சப்ளை கொடுத்துட்டோம், ஆன் பண்ணுறோம், ஆன் ஆயிடுச்சு. இதில் ஆன் பண்ணால் ஒயிட் கலர் இண்டிகேஷன் வந்தால் போர்டு ஆன் ஆகிடுச்சுன்னு அர்த்தம். ஆனால் டிஸ்பிளே வரல. இது என்ன கம்ப்ளைண்ட்டு அப்படின்றத நம்ம போர்டை ரிமூவ் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ வேறு ஒரு ரேம் போட்டு டிஸ்பிளே வருதா அப்படின்றத செக் பண்ணுவேன். இந்த ரேம் ஒர்க்கிங் ரேம், இது நம்ம செக்கிங் ரேமு ஒர்க்கிங். ஸோ ஆன் பண்ணுறேன், இதுலேயும் டிஸ்பிளே வரல. சரி, இதில் வோல்டேஜ் செக்ஷன் எல்லாமே பர்ஃபெக்டாக வருதா அப்படின்றத ஒருத்தர் பார்க்கலாம். இங்கே 3.3 வருது, இங்கே 5 வருது, இங்கே 596 வரணும், அதுவும் வருது. 1.22 வரணும். ஸோ 1. ஓகே, நியரஸ்ட் 1.20 வந்துச்சு. ஓகே, 95, இங்கே 1.1 வரணும். ஓகே, டன். ஆல்மோஸ்ட்டு வோல்டேஜ் செக்ஷன் எல்லாமே பர்ஃபெக்டாக தான் இருக்குது. ஆனால் போர்டு டிஸ்பிளே வரல. சரி, இதில் என்ன ப்ராப்ளம் இருக்குது அப்படின்றத நம்ம செக் பண்ணிக்கலாம். போர்டு ரிமூவ் பண்ணிடலாம். ரிமூவ் பண்ணி ஏதாவது ரஸ்ட் இருக்கா அப்படின்றத பார்க்கலாம். போர்டு பார்த்ததில் போத் சைடு நல்ல நீட்டாக தான் இருக்குது. ஓரளவுக்கு ஓகே. இந்த ஐசியூ ரஸ்ட் ஆன மாதிரி தெரியல. சரி, பவர் கொடுத்துட்டு செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஏன்னா எல்லா வோல்டேஜ் செக்ஷனும் பர்ஃபெக்டாக தான் இருக்குது. ப்ராசரும் பர்ஃபெக்டாக ஹிட் ஆகுது. இங்கே 3 வோல்ட் காயிலும் பர்ஃபெக்டாக வருது, 5 வோல்ட் காயிலும் பர்ஃபெக்டாக வருது, 0.96லையும் பர்ஃபெக்டாக வருது. ப்ராசரோட காயில்ஸ்லையும் 1.6ம் 0.90யும் பர்ஃபெக்டாக தான் இருக்குது. ஆன் பண்ணதில் இதில் என்ன ப்ராப்ளம்னா, ரேமுக்கு நமக்கு 1.20 வரணும். ஸோ 1.17 ஓகே, 1.20 ஓகே, டன். இங்கே டிராம் செக்ஷன், அதாவது நம்ம ரேம்லேருந்து டிராமுக்கு ஒரு லைன் போகும். இங்கே இந்த 1.20 இந்த பக்கம் மாறும்போது 0.60 0.60 இங்கே வோல்டேஜ் வரணும். ஆனால் இதில் வரல. அதனால தான் இந்த போர்டு டிஸ்பிளே வரல. இந்த போர்டு ஆன் ஆகுது, டிஸ்பிளே வராததுக்கு இந்த டிராம் செக்ஷனில் வோல்டேஜ் வரல. அதுதான் ப்ராப்ளம். சரி, இந்த ரெசிஸ்டன்ஸ் மாற்றிடுறேன். இந்த ரெசிஸ்டன்ஸ் மாற்றிட்டு நமக்கு டிஸ்பிளே வருதா அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அதே மாதிரி டிராம் செக்ஷனுக்கும் 0.60 0.55லேருந்து 0.60 வரைக்கும் வரலாம். சரி, நம்ம ரெசிஸ்டன்ஸ் மாற்றிட்டு செக் பண்ணுவோம். இந்த ரெசிஸ்டன்ஸ் மாற்றிட்டேன். சரி, அடாப்டரை கனெக்ட் பண்ணிவிட்டு நமக்கு அந்த டிராம் வோல்டேஜ் வருதா அப்படின்றத பார்க்கலாம். போர்டு ஆன் பண்ணிவிட்டேன். இங்கே 1.15 அதில் 1.2 இருக்கணும். அப்படியே இந்த பக்கம் அந்த 0.60 வரணும். எஸ், 0.58 வந்துருச்சு. 0.58
வந்துருச்சு, ஏறக்குறைய 0.16. சரி, இப்போ ரேம் போட்டு நமக்கு டிஸ்பிளே வருதா அப்படின்றத பார்க்கலாம். பவர் கொடுத்துட்டேன், ஆன் பண்ணி பார்ப்போம். போர்டு ஆன் ஆகிடுச்சு, டிஸ்பிளே வருதா? எஸ், டிஸ்பிளே வந்துருச்சு. ஸோ ப்ராப்ளம் வந்து அந்த டிராம் செக்ஷனுடைய அந்த ரெசிஸ்டன்ஸ் தான் ப்ராப்ளம். சரி, இதை பர்ஃபெக்டாக நீட்டாக அசம்பிள் பண்ணி கஸ்டமர்கிட்ட கொடுக்கலாம். நம்ம மதர் போர்டு அசம்பிள் பண்ணிட்டோம், கீபோர்டெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். சரி, ஃபைனலாக ஒரு தடவை ஆன் ஆகுதா அப்படின்றத செக் பண்ணிக்கலாம். ஓகே, போர்டு ஆன் ஆகிடுச்சு. நமக்கு ஓஎஸும் உள்ள பூட் ஆகுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அப்போ தான் நாங்கள் போடுற டெய்லி அப்டேட்ஸ் வீடியோஸ் உங்களுக்கு இமீடியட்டாக கிடைக்கும். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.